Hi friends, welcome back to my channel Flavors of Life. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குவிக்கான ஈஸியான ரெசிபி தான் பண்ண போகிறோம். சின்ன ஸ்நாக்ஸ் ரெசிபி, சிக்கன் ஸ்ப்ரிங் ரோல். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நான் சிக்கனை வாங்கி மேரினேட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அடுத்தது அதுக்கு பேட்டர் வந்து நம்ம சப்பாத்தி பேட்டர் செஞ்சுக்கலாம். ஸோ கோதுமை மாவை போட்டு பெரட்டு ரெடியாக வச்சுருக்கேன். ஸோ இதில் மேரினேட் பண்ணி வச்சா தான் கொஞ்சம் நேரம் ஊறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். இதுவே நம்ம வந்து வாங்கிட்டு வந்து கழுவி மேரினேட் பண்ணி ஒரு 1 hour விட்டு செஞ்சோன்னா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ சப்பாத்தி பேட்டர் ரெடி பண்ணிட்டேன். ஸோ அடுத்தது வந்து என்னென்னா, இதுக்கு நம்ம வந்து சப்பாத்தி குழம்புக்கு ஸ்டஃபிங் ரெடி பண்ணோம். நான் வந்து குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி சிம்பிளாக இதில் வந்து எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு உளுத்தப்பருப்பு போட்டு அதில் வந்து வெங்காயம், தக்காளி, குடமிளகா, வெஜிடபிள்ஸ்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம், கேபேஜ் ஆட் பண்ணிக்கலாம், போட்டு வணக்கிட்டு அதேமாதிரி இந்த சைடு வந்து சில்லி சிக்கன் பொரிக்க ஆரம்பிச்சுட்டு அப்போ தான் கரெக்டாக இருக்கும்னு. ஸோ அந்த குடமிளகாவோட ஸ்பைசஸ் வந்து நம்ம உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், பெப்பர் போட்டு நம்ம சேர்த்து வணக்கி வச்சிடலாம். கொஞ்சம் ஆறட்டும். ஸோ பார்த்திங்கன்னா வணக்கி முடிச்சிட்டேன். பார்த்திங்கன்னா இப்போ அது மாதிரி லைட்டாக மயோனைஸ் தடவி இந்த வெஜிடபிள்ஸை வச்சு சிக்கன் வந்து நல்லா பிச்சு போட்டுக்கிட்டேன் சின்ன சின்னதாக, அப்போ தான் வைக்க முடியும்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம ரோல் பண்ணிவிட்டு கடைசி ஸ்டெப்பாக வந்து நம்ம கொஞ்சம் மைதா மாவு எடுத்து அதில் ஒட்டை கலந்து பேஸ்ட் மிக்சருக்கு கெட்டியாக கலக்கி எண்டில் வந்து தடவிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது என்ன காட்ட முடியல. இது வந்து கொஞ்சம் நேரத்தில் சிக்கன் இருந்தால் நம்ம டக்குன்னு கிட்ஸ்க்கு செஞ்சு கொடுத்துடலாம். அவங்களும் ரொம்ப ஹாப்பி ஆகிடுவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.